Hi friends, welcome back to Honeybee world. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது what is cabin crew. ஸோ cabin crewனா என்ன அண்ட் அவங்க லைஃப் ஸ்டைல் எல்லாம் எப்படி இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து லைஃப் ஸ்டைல் கேபின் க்ரூ லைஃப் ஸ்டைலை பற்றி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு இன்ஸ்டாவில் ஆகட்டும் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் ஆகட்டும் ஸோ நிறைய பேரே வந்து கேட்டிருந்தீங்க லைக் கேபின் க்ரூ லைஃப் ஸ்டைல் பற்றி போடுங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். அண்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா கேபின் க்ரூனாலே என்னன்னு தெரியாமலும் நிறைய பேர் இருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ்ன்னு சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு புரியுது. ஸோ ஓகே, அதையும் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா 7 டேஸாக வந்து நான் ஒரு 1 வீக் ஆகுது ஒரு வீடியோ போட்டு. ஸோ ஐ எம் ரியலி சாரி கைஸ். ஸோ என்னோட ஒர்க் அண்ட் என்னோட பர்சனல் அண்ட் என்னோட ஸ்டடீஸ் இதில் இந்த ஒர்க்ஸில் எல்லாம் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தனால உங்ககிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியல அண்ட் உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்காம போயிடுச்சு. ஸோ ஷோர் கைஸ், ஸோ இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கன்டினியூஸாக வீடியோ பார்க்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டி போட்டு வீடியோஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பேன் அண்ட் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேபின் க்ரூனா என்ன. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கேபின் க்ரூனாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அதை கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ கேபின் க்ரூ, ஏர் ஹோஸ்டர்ஸ் அண்ட் ஃப்ளைட் அட்டெண்ட், ஸோ இந்த மூணுமே வந்து ஒன்று தாங்க. ஸோ ஒன்று தான் சொல்லும்போது இவங்க எல்லாருமே வந்து இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏர் ஹோஸ்டர்ஸ்ன்னு சொல்லும்போது தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ ஏர் ஹோஸ்டர்ஸ்னே வச்சுக்கோங்க, கேபின் க்ரூ, ஃப்ளைட் அட்டெண்ட் அண்ட் கேபின் க்ரூ. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒன்று தான். அண்ட் இது வந்து என்ன டிஃப்ரெண்ட். ஸோ அது வந்து சொல்கிறேன். ஏன் இப்போ வந்து கேபின் க்ரூன்னு வந்து கூப்பிட்றாங்கன்னா ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் ஹோஸ்டஸ்ன்னு சொல்லும்போது கேர்ள்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க, லைக் ஃபீமேல்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க கேபின் க்ரூவாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேபின் க்ரூஸை வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் இருக்காங்க இப்போ ஃபீல்டில். ஸோ அதனால வந்து அவங்கள வந்து டோட்டலாகவே இப்போ வந்து கேபின் க்ரூ அண்ட் ஃப்ளைட் அட்டெண்ட் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ தாங்க டிஃப்ரெண்ட். நிறைய பேருக்கு வந்து ஃப்ளைட் அட்டெண்ட்னு சொல்லும் போதும் புரியாது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபின் க்ரூன்னு சொல்லும் போதும் புரியலை. ஸோ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அண்ட் நிறைய பேருக்கு வந்து புரியாமல் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஒரு டெஃபினிஷன் வந்து நான் உங்களுக்கு கொடுத்தது. ஜஸ்ட் சிம்பிள் தாங்க. கேபின் க்ரூ ப்ளஸ் ஃப்ளைட் அட்டெண்ட் ப்ளஸ் ஈக்குவல் டு ஏர் ஹோஸ்டஸ், தட்ஸ் இட். ஸோ எப்படி நீங்கள் ஜஸ்ட் மனப்படம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. அண்ட் ஃப்ளைட் அட்டெண்ட் சொல்லும்போது இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு செப்பரேட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இன்னும் வந்து டீட்டெயில்ஸாக கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேபின் க்ரூஸ் அவங்க ஒர்க் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல். ஸோ லைஃப் ஸ்டைல் வந்து எல்லாருமே கேட்குற இது, பிகாஸ் நிறைய பேர் மைண்டில் வந்து அது தப்பாகவும் வந்து பதிஞ்சிருக்கு. ஸோ அதை மாற்றுறதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேபின் க்ரூனா என்ன, ஸோ அவங்களோட ஜாப் ப்ரொஃபைல் என்ன, ஸோ இது நிறைய பேருக்கு இருக்கிறது. ஸோ கேபின் க்ரூன்னு சொல்லும்போது ஃப்ளைட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, அதாங்க நீங்கள் சொல்கிற ஏர் ஹோஸ்டஸ். ஸோ ஃப்ளைட்டில் ஒர்க் பண்ணுறது அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ட்ரே எடுத்துகிட்டு சர்வ் பண்ணுறது மட்டும் அவங்க டியூட்டி கிடையாது. நம்ம பார்த்தோன்னா நமக்கு இங்கே இந்தியாவில் பார்க்கும்போது ஒவ்வொரு பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் இருக்காங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ சேம் நம்ம ஃப்ளைட்டில் போகும்போது நமக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும், நமக்கு வந்து அந்த சேஃப்டி இதெல்லாம் பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ சடன் ஏதாச்சும் ஆச்சுன்னா, ஸோ இப்போ சடன் நமக்கு ஃப்ளைட்டில் ஃப்ளை ஆகும்போது நமக்கு வந்து மெடிக்கலி நமக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணால் எப்போவுமே வந்து டாக்டர்ஸ் போக மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள் வேணும். ஸோ என்ன சொல்கிறது, ஒரு செக்யூரிட்டியாட் ஆகட்டும், இல்லைன்னா ஒரு பாதுகாப்பாக தான் சொல்கிறது. அவங்க வந்து சேம் நம்ம இப்போ கண்ட்ரியில் வந்து நமக்கு எப்படி சோல்ஜர்ஸ் நம்மளை பாதுகாக்கிறாங்களோ அது மாதிரி வந்து நம்ம பறக்கும்போது லைக் ஃப்ளைங்கில் இருக்கும்போது நமக்கு அந்த ஃப்ளைட்டில் வந்து ஒரு செக்யூரிட்டியாக இருக்கிறதாங்க அந்த கேபின் க்ரூவோட வேலை. ஸோ இது வந்து அவங்க ஜஸ்ட் வந்து நினைக்கிறது லைக் அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் சர்வன் மாதிரி சர்வ் பண்ணிட்டு போகிறது அப்படி எதுவுமே இல்லைங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு ஃப்ளையே பண்ணுறது நமக்கு அவங்க உங்களுக்கே தெரியும். ஃப்ளைட்டில் ஃப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ளைட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ளைட் மோடில் நம்ம ஃபோன் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து நமக்கு கொஞ்சம் சேஃப்டி இது வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்மளை வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த ஃப்ளைட் வந்து இப்போ ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட் வரை போகிறது வரைக்கும் அவங்க வந்து நம்மளை நல்லாவே கேர் பண்ணிப்பாங்க. ஸோ நமக்கு என்ன தேவை ஆகட்டும், இல்லைன்னா ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து தாங்க வச்சுருப்பாங்க. எல்லா கேபின் க்ரூஸ்க்கும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. சேஃப்டி ஆகட்டும், ஃபயர் செக்யூரிட்டி ஆகட்டும், ஸோ எல்லாம் வாட் எவர் லைக் மெடிக்கல்
ஸோ இப்போ ப்ரெக்னன்ஸ் லேடிஸ், ஸோ இப்போ நிறைய பேர் வந்து நியூஸ் கேட்டிருப்பீங்க. லைக் இண்டிகோவில் வந்து இப்போது போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி ஆனது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க வந்து படிச்சிருப்பாங்க. அந்த 3 மாதம் ட்ரைனிங் வந்து அவங்களுக்கு கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனலி ஒரு எக்ஸாம் இருக்கும். ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து 3 மந்த்ஸ், இப்போ நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க. ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு 3 மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆக்சிஜன் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸைட்டிங், ஸோ இது எல்லாம் பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அண்டு மெடிக்கல், ஸோ எல்லா இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுறது, இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறது, ஸ்ட்ரோக் ஆகட்டும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி கேஸ் ஆகட்டும், ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நிறைய பேர் வந்து ஃபீஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ டெபாசிட் வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டிக்கு தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 மந்த்ஸ் ட்ரைனிங் முடிச்சதும் வந்து பாதி பேரும் வந்து போயிடுவாங்க. ஸோ அதனால தான் அந்த ஒரு சேஃப்டி ஒரு ஃபீஸ் வந்து அவங்க வாங்குறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கேயே அவங்க ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவங்க அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து அவங்க செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஸோ அவங்கள வந்து ஃப்ளைட் பண்ணுறது வரைக்கும் அந்த ஃபீஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிகாஸ் வந்து நிறைய பேர் வந்து அங்கேயே வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ரீயாக வந்து இப்போ செலக்ட் ஆகிட்டாங்க, கேண்டிடேட் நமக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரீயாக வந்து கிளாஸ் எடுத்தாங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த 3 மந்த்ஸ் கோர்ஸ்லேயே வந்து அதுக்கப்புறம் வெளியே போயிடுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஜஸ்ட் வெளியே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்காது இருக்க தான் இந்த சேஃப்டி ஃபீஸ் வந்து அவங்க வாங்குறது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வாங்குவாங்க. 50 to ஒரு 60,000 வாங்குவாங்க சேஃப்டி ஃபீஸ். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ட்ரைனிங் இதெல்லாமே வந்து உங்களை ட்ரைன் பண்ணுவாங்க. இதில் ஆல் ஓவராக வந்து உங்களுக்கு படித்து கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகாஸ் கேபின் க்ரூஸ் இது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ் கிடச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிகாஸ் நீங்கள் படித்தது எல்லாமே உங்களுக்கு ஒன்று வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பைலட்டுக்கும் ஆகட்டும், கேபின் க்ரூ ஆகட்டும், எல்லா வருஷமும் நடக்கிற எக்ஸாம்ஸ் தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ட்ரைனிங் முடிச்சது உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தியரி எக்ஸாம்ஸ் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ் எல்லாமே நீங்கள் அதில் பாஸ் ஆகிட்டீங்கன்னா பாஸ் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தாங்க 1 இயர். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸில் ஒன்ஸ் வந்து நடக்கும். ஆக்சுவலி அது வந்து பைலட்டுக்குன்னு நினைக்கிறேன். பட் கேபின் க்ரூக்கு எல்லா இயர் லைக் எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டியதான் இந்த இன்ஃபர்மேஷன். எல்லா இயர்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த தியரிஸை ஜஸ்ட் ஒரு தியரியாக நினச்சி மறந்துடக்கூடாதுன்னு. ஸோ அவங்களுக்கு வந்து கன்யூஸாக வந்து வருஷத்தில் ஒருக்கா வந்து கண்டிப்பாக அந்த எக்ஸாம்ஸை வந்து நடத்துவாங்க. ஸோ அதுலேயே அவங்க வந்து பாஸ் ஆகணும். ஸோ அதில் வந்து நீங்கள் பாஸ் ஆகலைன்னா உங்களை வந்து கிரவுண்டட் பண்ணிடுவாங்க. உங்களை வந்து கொஞ்ச நாளத்துக்கு நீங்கள் அந்த எக்ஸாம் வந்து பாஸ் ஆகுறது வரைக்கும் அது நீங்கள் வந்து ஃப்ளை பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஆகும். நீங்கள் வந்து கிரவுண்டில் வந்து லைக் கிரவுண்ட் ஸ்டாஃப் மாதிரி, கிரவுண்ட் ஸ்டாஃப்னு சொல்ல மாட்டேன். ஸோ லைக் கிரவுண்டில் வந்து உங்களை வச்சுருப்பாங்க ஏதாச்சும் ஆஃபீஸ் ஒர்க்கில். ஸோ நீங்கள் வந்து அந்த எக்ஸாம்ஸ் பாஸ் ஆகுற வரைக்கும் நீங்கள் அந்த எக்ஸாம்ஸ் வந்து எல்லா வருஷமும் வந்து நீங்கள் அட்டென்ட் பண்ணணும். அண்ட் நீங்கள் வந்து பாஸ் ஆகியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த எல்லா வருஷமும் வந்து ஃப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் அவங்க டியூட்டி டைம்ஸ். ஸோ டியூட்டி டைம்ஸ்னு சொல்லும்போது நிறைய பேர் நினைப்பீங்க லே ஓவர்ஸ், ஸோ ரொம்ப ஹேங் அவுட் பண்ணலாம், நிறைய பிளேஸ் போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பட் கேபின் க்ரூவோட லைஃப்னு சொல்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்லீப்லெஸ் லைஃப்னு சொல்லலாம். அவங்க வந்து அவங்க வந்து போகிற பிளேஸில் வந்து அவங்க சுற்றி பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். பட் ஆனாலும் வந்து கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்போ இல்லாமல் லைக் இந்த டைம் தான் அவங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு எதுவும் இல்லைங்க. ஸோ அவங்க வந்து எனி டைம் வந்து டியூட்டியில் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு லீவாக இருந்தாலும் சடனாக வந்து ஒரு கால் வரலாம். லைக் நீங்கள் இப்போ டியூட்டி வாங்க அப்படின்னு கால் பண்ணுவாங்க. ஸோ மிட் நைட் ஆகட்டும், ஏது டைமாக இருந்தாலும் கால் பண்ணி கூப்பிடுவாங்க.
இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேபின் க்ரூ வந்து ஒரு ஃபைல்ல இருக்க ஏதாச்சும் பேப்பர்ஸ் மிஸ் பண்ணிட்டு போனாங்களேனாலோ, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு கேபின் க்ரூ இன்னைக்கு ஃப்ளைட் பண்ண இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனாலோ, ஸோ அந்த டியூட்டிக்கு வந்து இப்போ தேவைப்பட்ட அவங்க சடனா வந்து இப்போ மிட் நைட்டா இருந்தாலும் கால் பண்ணி நம்மள கூப்பிடுவாங்க. ஸோ நம்ம போய் தான் ஆகணும். நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் எல்லாம் அப்படி கேட்க எதுவுமே முடியாது. நம்ம போய் தான் ஆகணும். ஸோ அந்த மாரி சிச்சுவேஷன்ஸ் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா, இது மாரி நெறைய நீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா, சடனா ஏதாச்சும் யாராச்சும் மறந்து வச்சிருந்தாலோ, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாண்ட் பை டியூட்டி. ஸோ இந்த ஸ்டாண்ட் பை டியூட்டி என்னன்னு நான் உங்களுக்கு கிளியரா வந்து ஒன் டே வந்து போடுறேன் ஒரு வீடியோல. அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ எல்லாமே நான் இதில சொல்லிட்டேன்னா, நீங்களே வந்து கன்ஃப்யூஷன் ஆயிடுவீங்க. ஸோ ஓகே. இதுதான் இந்த டியூட்டீஸ் இது நான் சொல்லிட்டேன்ல. ஸோ வந்து உங்களுக்கு வந்து இதுதான் டைம் அப்படின்னு இருக்காதுங்க. ஸோ எனி டைம் வந்து உங்களுக்கு கால் வரலாம். நீங்க ஃப்ளை ஆகுறதுக்கு. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப் ஸ்டைல்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி இதுவும் வந்து லைஃப் ஸ்டைல் தாங்க. ஒரு லைஃப் ஸ்டைலில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் இது தான் இந்த டியூட்டி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நினைப்பீங்க, அவங்க போகிற பிளேஸில் வந்து அவங்க சுற்றலாமா? எஸ் கைஸ், அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அந்த ஊரை வந்து போய் சுற்றி பார்க்கலாம். எந்த ஸ்டேட் போகிறாங்களோ, இல்லை எந்த கண்ட்ரி போகிறாங்களோ, அவங்க வந்து போய் அந்த டைம் அவங்களுக்கு கொடுத்துருக்க அந்த டைமில் போய் அவங்க சுற்றி பார்க்கலாம். அவங்க வந்து போய் சாப்பிடலாம், என்ன வேணுமே பண்ணலாம். ஸோ அது அவங்கவுங்க விருப்பம். பட் பார்த்தீங்கன்னா, சில பிளேசஸை பொறுத்து இருக்குது. அவங்க வந்து அவங்க கேஷில் தான் அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ சில ஸ்டேட் பார்த்தீங்கன்னா, ஓகே லெஸ் ரைட், நமக்கு வந்து நம்மளுடைய ப்ரைஸில் வந்து இருக்கும் எல்லா திங்ஸும். அண்ட் கொஞ்சம் பிளேஸில் வந்தீங்கன்னா, அந்த ப்ரைஸ் வந்து நமக்கே சூட்டபிள் இல்லாமல் இருக்கும். ஸோ ஹை லெவலில் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் சிக்கனமாக தான் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஹோட்டல். ஸோ மெயின் வந்து ஹோட்டல்ஸ் கேட்பீங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டாராக இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ஆகும்போது 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் அண்ட் 7 ஸ்டார் ஸோ இப்படி கொடுப்பாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம டொமஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல்ஸும் கொடுப்பாங்க அண்ட் 4 ஸ்டார்ஸ் ஹோட்டல்ஸும் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து அந்தந்த ஏர்லைன்ஸை பொறுத்தும், அண்ட் ஏர்லைன்ஸ்னு மட்டும் இல்லைங்க, அவங்க ஃப்ளைட் பண்ணுற பிளேஸை பொறுத்து. ஸோ அவங்களுக்கு எப்படி அந்த ஏர்லைன்ஸ் கம்பெனி அவங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ, ஸோ அதை பொறுத்து இருக்குங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். அவங்க வந்து சில 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் உங்களுக்கே தெரியும், லைக் குட்டி ஃப்ரிட்ஜ் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க ஏதாச்சும் அதிலேருந்து எடுத்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதில் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு வந்து கேஷ் பே பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் கொஞ்சம் ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஃபுட் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. கொஞ்சம் ஹோட்டல்ஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. தே ஹாவ் டு பே ஃபார் தட். அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து கம்பெனி வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். இல்லைன்னா வந்து அவங்களே வந்து பே பண்ணிட்டு தான் அங்கேருந்து போகணும். ஸோ இந்த பேமெண்ட் அப்படின்னு நான் சொல்கிறது எதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்க ஹோட்டலில் தங்குறது இல்லைங்க. ஸோ அவங்க ஹோட்டல் தங்குறது எல்லாமே வந்து அவங்க கம்பெனிஸ் ஏர்லைன்ஸ் வந்து எடுத்துருவாங்க. பட் அவங்க வந்து ஏதாச்சும் இந்த சாப்பிட்டாலோ இல்லைங்க, அங்கே ஏதாச்சும் வந்து இப்போ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா, சேர் ஏதாச்சும் ஒடிஞ்சாலோ இல்லைங்க, அங்கே இருக்கிற பொருட்கள் ஏதாச்சும் காணாமல் போயிட்டாலோ, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சிச்சுவேஷன் வந்து இவங்க தான் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த ரூமை வந்து காலி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து செக் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து போய் செக் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும், ஹோட்டல்ஸில் வந்து தங்கியிருக்கவங்க, நம்ம ஒரு பிளேஸ்க்கு போன ஹோட்டல்ஸில் எல்லாம் தங்கியிருக்கிறவங்களுக்கு வந்து இது புரியும். ஸோ அங்கேயே வந்து எல்லா திங்ஸும் வந்து வச்சுருப்பாங்க. அண்ட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் திங்ஸ் வந்து இவங்களுக்கு எடுக்கலாம் அண்ட் கொஞ்சம் திங்ஸ் வந்து எடுக்கக்கூடாது. கொஞ்சம் நிறையவே இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஸோ அதனால வந்து திங்ஸ் எடுக்காமல் இருக்கிறது தான் அவங்க இது மெயின். பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு பர்சனாலிட்டி அண்ட் ஒரு டிசிப்ளினை வந்து அவங்க கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால வந்து எடுக்க மாட்டாங்க. பட் நிறையவே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அது வராது இருக்க வேண்டி நான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு அது பிஃபோர் நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது அண்ட் இதெல்லாம் தாங்க. ஸோ அவங்க வந்து போகிற பிளேஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமா? கொஞ்சம் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா, லைக் இன்டர்நேஷ்னலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஏர்லைன்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக வந்து அவங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. லைக் அந்த ஊரை வந்து சுற்றி காமிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பட் அங்கே போய் அவங்க வந்து சாப்பிட்றது எல்லாமே அது இவங்க பைசால தான் இருக்கும். லைக் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அங்கே வந்து ஷாப்பிங் பண்ணலாம். அந்த வவுச்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து அங்கே ஷாப்பிங் பண்ணலாம், என்ன வேணுமோ பண்ணலாம். ஸோ அந்த ஒரு லிமிட்டட் ஒரு பேமெண்ட் இருக்கும். ஸோ அது வந்து தாண்டக்கூடாது, அவ்வளோதாங்க. அது வந்து இன்டர்நேஷ்னல்னு சொல்லலாம். ஸோ நம்ம டொமஸ்டிக்கு வந்து அப்படி எதுவுமே கிடையாதுங்க. பட் அவங்க வந்து அவங்க காசில் வந்து ஜஸ்ட் அவங்க அவுட்டிங் போகலாம். ஸோ அவுட்டிங் போயிட்டு அவங்க டைமில் வந்து அந்த ஹோட்டலில் வந்து அவங்க வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு அவங்க போயிடலாம். ஸோ அவ்வளோதாங்க.
ஸோ இதுதான் அவங்க லைஃப் ஸ்டைலுன்னு சொல்கிறது. ஸோ அவங்க லைஃப் ஸ்டைல் அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சேல்ரி. ஸோ சேல்ரி வந்து நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். இதை பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ அந்த பேமெண்ட் ஸோ ஃப்ரெஷர்ஸ்க்கு ஆகும்போது கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சமாக இருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க இவ்வளோவா சேல்ரி, ஸோ அதுக்கு கூட வந்து நம்ம இவ்வளோ பே பண்ணுறோம், லைக் 50,000 வந்து நாங்கள் சேஃப்டி ஃபீஸ் அடைக்கிறோம், ஸோ இது எப்படி அப்படின்னு நினைப்பீங்க. கேபின் க்ரூஸாக நீங்கள் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் நிறையவே கற்றுப்பீங்க அண்ட் உங்களுக்கு வந்து நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அண்ட் நீங்கள் ஒன்ஸ் வந்து ஏவியேஷன் ஃபீல்டில் வந்து உங்களுக்கே எல்லாம் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சிருங்க. ஸோ நம்ம சொல்லி தான் உங்களுக்கு புரியணும் இல்லை, ஒன்ஸ் நீங்கள் வந்து அங்கே ஜாப் பண்ணதுமே உங்களுக்கு அந்த ஐடியாஸ் கிடைக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி வைஸ் வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும். அண்ட் நிறைய பேர் நினைப்பீங்க லைக் கேபின் க்ரூனா வந்து குடிப்பாங்க, லைக் அவங்க வந்து நல்ல ஊர் சுற்றுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அவங்க வந்து குடிக்கிறது, ஸோ இது வந்து இப்போது நான் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன், அது என்னை பொறுத்து தான் இருக்குது. நான் வந்து கெட்டது ஆகிறதும் ஆகாததும் என்னை பொறுத்து இருக்குது. ஸோ நான் வந்து குடிக்க விரும்புகிறேன்னா அது நான் தான் குடிக்கிறேன். ஸோ இதுனா வந்து யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. லைக் அவங்க ஃபோர்ஸ் பண்ணாலே நமக்கு தெரியும் நம்ம எதில் போகணும் எதில் போகக்கூடாதுன்னு. ஸோ நம்ம பேரண்ட்ஸ், அதனால தாங்க நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமாக வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து கேபின் க்ரூன்னு சொல்லும்போது ஒத்துக்காதது இந்த ஒரு ரீசன் தாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து டீட்டெயிலாக வந்து நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு புரியும். ஸோ நிறைய பேர் நினைக்கிறது அவங்க குட்டையான ட்ரெஸ் போடுவாங்க அண்ட் அவங்க வந்து குடிப்பாங்க அண்ட் ரொம்ப ஊர் சுற்றுவாங்க. ஸோ அப்படின்னு தான் நிறைய பேரண்ட்ஸோட மைண்டில் இருக்கிறது கேபின் க்ரூன்னு சொல்லும்போதே. ஸோ இது வந்து அந்த தாட் வந்து நீங்கள் மாற்றுங்க. ஸோ அவங்க மனசில் பிகாஸ் அவங்க வந்து அப்படி நினைக்காத மாதிரி நான் அப்படி போக மாட்டேன், இது நம்மளை பொறுத்து தான் இருக்குது, நம்ம கெட்டது ஆகிறதும் ஆகாததும். ஸோ இது இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அண்ட் வந்து இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் தாங்க கூடுதலும் வந்து கேட்டிருந்தாங்க லைக் அக்கா ப்ளீஸ் பேரண்ட்ஸை வந்து எப்படி கன்வைன்ஸ் பண்ணுறது, கேபின் க்ரூ போகிறோம் பட் பேரண்ட்ஸ் வந்து அதை அவாய்ட் பண்ணுறாங்க லைக் போகாத அப்படின்னு. ஸோ இது வந்து எல்லா ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு டெடிகேட்னாட்டு ஒரு கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கேபின் க்ரூஸ் வந்து அவங்க கேபின் க்ரூவோட லைஃப் வந்து அவங்க இவ்வளோ வரைன்னு கொஞ்சம் பேர் வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 years 6 years ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதும் ஒரு சீனியர் பொசிஷனில் ஆனதுக்கு அதுக்கப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இது வந்து அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடலிங் பண்ணுறதுக்கு நிறைய பேரோட தாட் அப்படி மாதிரி தான், மாடலிங் அண்ட் பார்த்தீங்கன்னா ஆக்டிங், ஸோ அந்த மாதிரி ஃபீல்டில் வந்து போயிடுவாங்க. ஸோ அதுவும் வந்து அப்படி நீங்கள் போகலாம். பிகாஸ் உங்களுக்கு வந்து க்ரூமிங் பற்றி தெரிஞ்சிருக்கும் அண்ட் உங்களுக்கு வந்து நிறைய உங்கள் பர்சனாலிட்டி வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி போகிறதுக்கும். ஸோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே வந்து ஒர்க் வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம் கேபின் க்ரூ. ஸோ இதெல்லாம் தான் அவங்க லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறது. அண்ட் இன்னும் லைஃப் ஸ்டைல்ஸை பற்றி நான் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனோட ஒரு பார்ட் 2 வீடியோவில் நான் கொண்டு வரேன். ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுவரை நீங்கள் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். ஹனிபி வேர்ல்ட்.